ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். இது வந்து ஒரு சின்ன அப்டேட் தான். காலையில் கேஜிக்கெலாம் தண்ணி மாற்றலான்னு வரும்போது இந்த சிக்கு வந்து கீழே விழுந்து கிடந்துச்சு. அந்த சமயத்தில் மற்ற பேர்ட்ஸ் எல்லாம் போட்டு இதை நல்லா கடிச்சு வச்சுருக்குங்க. இது எப்போ பானையிலேருந்து கீழே விழுந்துச்சுன்னே தெரியல. இது தலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கடிச்சிருக்குன்னு. பாவம், இது வந்து இன்னும் பேரண்ட்ஸ் கிட்ட தான் ஃபீடு வாங்கிட்டு இருக்கு. இது வந்து எல்லோ புல் ஃபிஷ்ஷரு. நீங்கள் பார்க்குறீங்கள்ல, ஆப்போசிட்டில் ஒரு ரோஸ் கலர் கேஜி, அந்த கேஜியில் உள்ள சிக்கு தான். அதில் ஏற்கனவே 3 பேர் இருக்குது. மற்ற பேர்ட்ஸ் எல்லாம் போட்டு இதை நல்லா கடிச்சு வச்சிருச்சுங்க. நீங்களும் காலனி ப்ரீடிங் பண்ணுறீங்கனாக்கா இந்த மாதிரி ஃப்ளையிங் ஸ்டேஜு வரும்போது இந்த சிக்கெல்லாம் பார்த்துட்டே இருங்க. பானையிலேருந்து கீழே விழுந்துச்சுன்னா மற்ற பேர்ட்ஸை கண்டிப்பாக கடிச்சு வச்சிரும். நான் பார்த்ததோட இதோடய முடிஞ்சிடுச்சு. இல்லைனா இன்னும் கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சுன்னா நல்லாவே கடிச்சிருக்கங்க. அதனால இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் மட்டும் போட்டு விட்டோன்னா நல்லா ஆறிடும் 2 நாளில். நீங்களும் கொஞ்சம் பார்த்துட்டே இருங்க.